हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. அனைவருக்குமே இந்த இஸ்கான் மங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் கோயில் சார்பாக மறுபடியும் உங்களை 14வது அத்தியாயம் வாசிப்பதற்காக நான் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். நமஸ்தே குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்பொழுது நம்ம குரு பிரணாம மந்திரம் சொல்லிவிட்டு ஆரம்பித்து விடலாம், கிளாஸை ஆரம்பித்து விடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலக்கியா சக்ஷுர் உன்மிலித்தமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुधे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छ कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. இப்பொழுது இன்னைக்கு குணத்ரய விபாக யோகம் அப்படின்னு சொல்லிட்டு குணத்ரயம், அதாவது 3 குணங்கள், முக்குணங்கள், அதை பத்தி பகவான் விரிவாக சொல்ல போகிறார். அந்த முக்குணங்களை பற்றி விவரிக்கின்ற யோகம் சத்வம் ரஜஸ் தமஸ். இந்த படத்தில் பார்க்கிறீர்கள் இல்லையா, இந்த முக்குணங்களை அவர் இந்த ஜட உலகில், ஜட இயற்கையில் இந்த முக்குணங்களை படைத்து அதன் மூலம் இந்த இயற்கை எப்படி அவர் நடத்தி கொண்டு வருகிறார் அப்படிங்கிறத பத்தி பகவான் சொல்ல போகிறார். அத்தியாயத்துக்குள் பிரவேசிப்போம். இஸ்கான் மங்களூரு ஸ்ரீ ராதா கோவிந்தா அந்த மூர்த்திகளை வணங்கி கொண்டு நாம் இந்த கிளாஸ்க்குள்ள செல்லலாம். இப்போ நேத்திக்கு பார்த்தீர்களானால் நேத்திக்கு 6 கேள்விகள் அர்ஜுனன் கேட்டான். யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். நீங்க யாராவது சொல்றதுக்கு விரும்பினீர்களால் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அர்ஜுனன் கேட்ட 6 கேள்விகள் யாருக்காவது தெரியுமா? அன்மியூட் பண்ணி சொல்லலாம். நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா நான் அன்மியூட் பண்றேன். யாருக்காவது தெரியுமா? சரி, ஓகே. அப்போ இப்போ நானே சொல்லிடுறேன், என்னங்கிறத சொல்லிடுறேன். நேத்திக்கு 6 கேள்விகள் கேட்டான் இல்லையா அர்ஜுனன். இதுலயே இந்த ஸ்கிரீன்லயே உங்களுக்கு தெரியறது. க்ஷேத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கறான். அப்புறம் க்ஷேத்ரஜன், க்ஷேத்திரஜத்தின் ஞானம் விளக்கம், அதை பத்தி கேட்கறான். அப்புறம் ஞானம் பெறுவதற்கான செயல்முறை, அதை பத்தி கேட்டான். அதை பத்தி பகவான் விவரமாக சொல்கிறார். அப்புறம் ஞேயம், அறியப்படும் பொருள் என்ன, அதாவது அந்த பரமாத்மா, அதை பத்தி கேட்டான். அப்புறம் பிரகிருதி மற்றும் புருஷான், இது இவற்றின் கூட்டணி, இவற்றின் பொருள் என்ன முதல்ல, அப்புறம் இவற்றின் கூட்டணி, அப்புறம் கடைசியாக ஞானத்தின் பார்வை, அதாவது க்ஷேத்ரஜ்ஞ யோரேவ மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை பத்தியும் பகவான் நேத்திக்கு இந்த க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்துல இந்த 6 கேள்விகளுக்கு 6 பதில்களை பகவான் கொடுக்கிறார். இப்பொழுது இன்னைக்கு அத்தியாயம், அதாவது முதல்ல இதற்கு முன்னாடி பக்தி என்பது ஒரு கேள்வி கேட்டுக்கிறோம் நம்மளே. இப்போ இது வரைக்கும் 12 அத்தியாயங்கள் முடிந்திருக்கின்றன. அதாவது முதல் 6 அத்தியாயங்கள் இந்த கர்ம யோகங்கள், பிரதானமாக கர்மயோகங்கள். அதுல கிருஷ்ண உணர்வில் கர்மயோகம் அப்படிங்கிறத பார்த்தோம் நம்ம. அதற்கப்புறம் அடுத்த 6 அத்தியாயங்கள்ல நம்ம பக்தி யோகத்தையே பார்த்தோம். இப்போ அடுத்த 6ல தான், கடைசி 6ல் தான் நம்ம இப்போ இருக்கோம். இப்போ நேத்திக்கு ஆரம்பிச்சு 12லேருந்து பார்த்தீர்களானால் 13லேருந்து ஆரம்பிச்சிரு 18 வரைக்கும் கடைசி 6 அத்தியாயங்கள்.
பக்தி என்பது அனைத்திலும் உயர்ந்த நிலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி என்றால் ஏன் இந்த ஞானம் வந்து கடைசி 6 அத்தியாயங்களில் பரிந்துரைக்கப்பட்டு இருக்கிறது? இப்ப வந்து முதல்ல 6 அத்தியாயம் வந்து கர்மயோகத்தை பத்தி நம்ம பார்த்தோம். அடுத்த 6 அத்தியாயம், நடு 6 அத்தியாயம் வந்து பக்தி யோகத்தை பத்தி பகவான் சொல்றார். கடைசி 6 அத்தியாயத்துல வந்து ஞானத்தை பற்றி சொல்லுகிறார். பக்தி தான் சிறந்ததுன்னா ஏன் ஞானத்தை வந்து கடைசியில வச்சிருக்கார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு அதற்கு வந்து பதில் வந்து என்னன்னா, உண்மையில் முழு பக்தியும் பகவத்கீதையும் வந்து பக்தி குறித்ததுதான். முழுசுமே வந்து பக்தி குறித்ததுதான். ஏன்னா அவர் வந்து எதற்காக சொல்ல ஆரம்பிக்கிறார் இந்த பகவத்கீதையை வந்து கிருஷ்ணன், அதாவது கிருஷ்ணர் வந்து என்னதான் வந்து இது வந்து ஒரு போர் நிமித்தமாக இந்த போர் அவனுக்கு போராட முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி அவனை வந்து ஒரு ஆசுவாசப்படுத்தி அவனுக்கு வந்து அந்த முதல் நாள் கேட்கிறான் இல்லையா, எனக்கு இந்த காரணங்களால் 5 காரணங்களால் வந்து எனக்கு வந்து போராட விரும்பவில்லை அப்படின்னு சொல்றான். அதற்காக மனதை வந்து அவனை திருத்தி அவனை வந்து மறுபடியும் போரில் அவனுடைய கடமையை செய்ய வைக்கிறார். என்னதான் அது ஒரு காரணமாக இருந்தாலும் பகவான் வந்து இது எதற்காக வந்து இந்த பகவத்கீதையை சொல்ல வந்திருக்கிறார் என்றால், நம் அனைவரின் நலனுக்காக. அதாவது எப்படி வந்து ஒரு அர்ஜுனனை வந்து வியாஜமா வச்சுண்டு ஒரு கன்றுக்குட்டியை வந்து ஒரு வியாஜமாக வைத்துக்கொண்டு நாம் வந்து பால் கறக்கிறோமோ, அதே மாதிரி வந்து இந்த அர்ஜுனனை வந்து வியாஜமாக வைத்துக்கொண்டு இந்த பக்தி என்ற உயர்ந்த ஒரு அமிர்தத்தை நம்ம அனைவருக்கும் வந்து கொடுப்பதற்காக தான் வந்திருக்கிறார். ஏன்னா அவருடைய பெருமைகள் அது வந்து அவர் வந்து அதை எடுத்து சொல்லுகிறார். இருந்தாலும் முதல் 6 அத்தியாயங்கள்ல வந்து கடமைகளை, அதாவது கர்மா செய்வதன் மூலம் எப்படி பக்தி அடைவது அப்படிங்கறத பத்தி பகவான் சொல்லியிருந்தார். இதுதான் நம்ம பார்த்தோம். ஆக்ஷன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா. அதாவது கர்ம உணர்வில் கிருஷ்ணர் உணர்வில் கர்ம யோகம் அப்படின்னு பார்த்தோம். கடைசி 6 அத்தியாயங்கள், அப்ப அதாவது இப்போ 13 இருந்து 18 வந்து ஞானம் மூலம் பக்தி நிலையை எவ்வாறு அடைவது என்பதை வந்து பகவான் வந்து கூறுகிறார். மற்றும் நடு 6 அத்தியாயங்கள் வந்து அது பக்தி பற்றியே நேரடியாக பக்தியை பற்றியே விவரித்து விட்டார். மேலும் 12வது அத்தியாயத்தில் வந்து கிருஷ்ணர் தனது பக்தர்களை பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து தானே எவ்வாறு விடுவிக்கின்றார் அப்படிங்கிறத பத்தி பகவான் வந்து கூறுகிறார். எனவே கடைசி 6 அத்தியாயங்கள் வந்து ஜட உலகில் இருந்து தன்னை வெளியேற்றிக் கொள்வதற்கான தேவையான தத்துவ விளக்கங்களை, அந்த ஞானத்தை பகவான் வந்து கூறுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம், அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அதனால்தான் வந்து பகவான் வந்து நடு 6 அத்தியாயத்துல பக்தி சொன்னாலுமே 3மே வந்து பக்தி தான் சொல்றது. முதல்ல 6 அத்தியாயம் வந்து கர்மா மூலமா பக்தி எப்படி அடையலாம்னு சொல்றது. கடைசி 6 அத்தியாயம் வந்து இந்த ஞானத்தை நம்ம வந்து சம்பாதித்து கொண்டு அதன் மூலமாக பக்தி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்றது. நடு 6 அத்தியாயங்கள் வந்து நேரடியாக பக்தியையே கூறுகிறது. இப்போ மாயின் பிடியிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளவும், மேலும் கிருஷ்ணரிடம் நம்மை பந்தப்படுத்தி கொள்ளவும் உதவுவது வந்து ஞானம். அது ஞானம் இருந்தாதான் நம்ம வந்து செய்ய முடியும் இல்லையா. ஏன்னா வந்து இப்போ ஒரு விலங்கு இருக்கிறது, அதற்கு வந்து அதால் பக்தி செய்ய முடியுமா? அது ஒரு விலங்கு கூட செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறார்கள். வந்து கஜேந்திரன்கிற யானை வந்து அதுக்கு வந்து விலங்கா இருந்தாலும் அது வந்து பக்தி செய்திருக்கிறது. ஆனால் வந்து பொதுவாக பார்த்தோமானால் நம்ம வந்து 6 அறிவு இருக்கிற இந்த மனிதன் தான் வந்து அந்த ஞானத்தை பெற்று இந்த பக்தியை நேரடியாக செய்ய முடியும். எனவே பக்தியை பெறுவதற்கான வழிமுறையை நாம், அதாவது ஞானத்தை பயன்படுத்தும் போது அது பக்தியில் ஒரு பகுதியாகவே மாறுகிறது. இதுதான் வந்து ஒரு சுருக்கமான ஒரு விளக்கம். ஏன் வந்து பகவான் வந்து ஞானத்தை வந்து கடைசியாக சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு. இப்ப 14வது அத்தியாயத்தோட சுருக்கம் பார்க்கலாம். இப்போ வந்து 3 குணங்கள், அதை பத்தி தான் நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ், இதை 3ஐ வைத்து கொண்டுதான் பகவான் வந்து இந்த அகில உலகங்களையும் வந்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த முக்குணங்களில் நம்ம வந்து கட்டுண்டுதான் நம்ம வந்து இந்த ஒரு சம்சாரம், அதாவது ஒரு ஜட இயற்கையில வந்து மாட்டிக்கொண்டுள்ளோம். இந்த முக்குணங்களில் வசப்படுதல், அதை பற்றி வந்து இதம் ஞானம் உபாஸ்ருத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் 9 ஸ்லோகங்களில் பகவான் விவரிக்க போகிறார். அதற்கு பின் 10லேருந்து 18 யதா சத்வே பிரவர்த்தேது அப்படின்னு சொல்லிட்டு முக்குணங்களின் வசத்தில் உள்ள உயிரினத்தில் குணாதிசயங்கள், அப்புறம் வந்து எப்படி எல்லாம் இருப்பார்கள், முக்குணங்கள் அதாவது சத்வம்ல இருக்கிறவர்கள் எப்படி இருக்க போகிறார்கள், ரஜோகுணத்தில் அதாவது ரஜோகுணத்தில் மிகுந்து இருப்பவர்கள் எப்படி இருக்க போகிறார்கள், தமோ குணத்தில் மிகுந்து இருப்பவர்கள் எப்படி இருக்க போகிறார்கள், எப்படி நடந்து கொள்ள போகிறார்கள், அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், அப்புறம் அவர்கள் உயிர் துறக்கும் போது அவர்கள் எப்பேற்பட்ட கதியை அடைவார்கள் அப்படிங்கிறத பத்தி சொல்றார். அப்புறமா கடைசியாக 19லேருந்து 27 ஸ்லோகங்களில் வந்து மாம்ச யோ அவ்யவிபச்சாரினே அப்படின்னு சொல்றார். அதாவது முக்குணங்களை கடந்து செல்லுதலை பற்றி. முக்குணங்களை கடந்து சென்றால்தான் நம்ம வந்து இந்த பகவானுடைய அந்த இலக்கான பரம வைகுண்டத்தையும் கோலோகத்தையும் அடைய முடியும்.
இல்லையா? ஆகையினால் இந்த முக்குணங்களை எப்படி கடந்து செல்வது அப்படிங்கறத பத்தி கடைசியாக கூறுகிறார். இப்ப முதல் 2 ஸ்லோகங்கள் வாசிக்கலாம் மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय। अथ चतुर्दशोऽध्यायः गुणत्रय विभागयोगः। श्री भगवानुवाच परं भूय प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानमुत्तमम् यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिमितो गताः। सेकंड वासिंग प्रभु। இரண்டாவதும் வாசிங்க. இதம் ஞானமுபாஸ்ருத்ய மம சாததர்ம்யமஹகத்மாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வ்யதந்தி ச. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை இதை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். அவர் இந்த ஞானத்தை கடைசி 6 அத்தியாயத்துல ஞானத்தை பற்றித்தான் அதை பத்தி தான் விவரிக்க போகிறார். இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். அதாவது அவர் போலவே தெய்வீக இயற்கை, அதாவது என்னன்னா இந்த கோலோக வைகுண்டம் இருக்கு இல்லையா, இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. அதாவது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நம்ம இப்போ வைகுண்டத்துக்கு சென்று விட்டோம் என்றால் நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய அந்த கல்யாண குணங்கள், அதாவது இப்போ பிறப்பற்ற ஒரு உடலை எடுத்துக்கொண்டு பிறக்காதது, பகவானுக்கு உடலும் சரி ஆத்மாவும், அதாவது பகவானுக்கு உடல் வேறு ஆத்மா வேறுங்கிறது கிடையாது. இப்ப நம்ம அங்க போயிட்டோம்னா கூட நம்மளுக்கும் ஒரு திவ்யமான தேகம் கொடுக்கப்படும், நம்மளுக்கும் ஒரு அழியாத தேகம் கொடுக்கப்படும். அதே மாதிரி இப்போ ஒரு 8 கல்யாண குணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அபஹத பாப்மா விஜரஹ விமிருத்யுஹு விஷோகஹ விஜிகத்ஸஹ அபிபாசஹ சத்தியகாமஹ சத்தியசங்கல்பஹ அப்படின்னு சொல்லிட்டு இந்த 8 குணங்களில் மட்டும் சாமியாபத்தி, அதாவது பகவானுக்கு சமமாக நம்ம இருக்கலாம். பகவான் அவருடைய நிலை மேலதான் இருக்கும். கண்டிப்பா அவர் பகவானாகத்தான் இருப்பார். நாம அவருக்கு கைங்கரியம் செய்யும் கைங்கரியப்பரர்களாகத்தான் நம்ம இருப்போம். கைங்கரியம் செய்து கொண்டுதான் இருப்போம். நம்ம எல்லா குணங்களையும் அவரோட சமமாக ஆகிவிட முடியாது. இந்த 8 குணங்களில் மட்டும் பகவான் சமன்படுத்தி, இது ஸ்ரீமத் பாகவதத்தில் வருகிறது. இந்த 8 குணங்களை பத்தி விவரம் வருகிறது. ஆகையினால் அதாவது அபிபாசக அப்படின்னா நம்மளுக்கு தாகம் எடுக்காது. சத்தியகாமக அப்படின்னா நம்ம எண்ணங்கள் அனைவற்றையும் நம்ம நிறைவேற்றிக் கொள்ளலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும், அதே மாதிரி செய்யலாம். அப்புறம் சத்திய சங்கல்பம்னா ஒரு பிரதிஜை எடுத்துக்கொள்கிறோம் என்றால் அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு வல்லமை. அதே மாதிரி விஜரஹ அப்படின்னா, ஜரா அப்படின்னா ஜரா அப்படின்னா இந்த பிறப்பு இறப்பு இருக்கு இல்லையா, அந்த மூப்பு இறப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் வராது. அது மாதிரி இந்த 8 குணங்கள் மட்டும் அடைய பெறுவோம். ஆகையினால் எவன் ஒருவன் இந்த ஞானத்தில் நிலை பெற்றிருக்கிறானோ அவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையில், இந்த கோலோக வைகுண்டத்தில் அந்த இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதும் இல்லை, பிரளயத்தின் போது மீண்டும் அழிக்கப்படுவதும் இல்லை அப்படிங்கிறத பகவான் சொல்றார். இப்போ 4-5 ஸ்லோகங்கள் 2 வாசியங்கள் மாதாஜி. மாதாஜி 4-5 வாசிக்கலாம். சாரி பாப்புஜி, மியூட்ல போயிட்டேன். சர்வ யோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியா தாஷாம் பிரம்ம மஹத் யோனி அகம் பீஜ பிரதப்பிதா சத்வம் ரஜஸ்தமஹிதி குணாஹ பிரகிருதி சம்பவாஹ நிமத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினமவ்யயம். குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எல்லா உயிரினங்களுமே இந்த பிறக்கிறதுனால்தான் பிறந்து இறந்து அவை இந்த இயற்கையில் ஜட இயற்கையில் வந்து விடுகின்றன. இது எல்லாத்துக்குமே மூலம் யாரு? நான் தான் விதை கொடுக்கும் இப்போ எப்படி ஒரு மரத்துக்கு விதை தான் மூலமோ, அதே மாதிரி பகவான் தான் இந்த அனைத்து உயிரினங்களுக்கும் மூலமானவர். இப்போ நம்ம நடுப்புற பாக்குறோம் இல்லையா, அந்த பிரம்மா ருத்ரன் இவாரெல்லாம் இருக்கா.
இவர்களுக்கும் வந்து பகவான் தான் தந்தை. இப்போ வந்து சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? பிரம்மாவிற்கு பகவான் வந்து தந்தை. ஏன்னா அவருடைய நாபி கமலத்திலிருந்து தான் பகவான் வந்து பிரம்மாவை சிருஷ்டி செய்கிறார். அதே போல பிரம்மா வந்து இந்த ருத்ரனை வந்து படைக்கிறார், அவருடைய மகன் அப்படிங்கிறது வருது. இப்ப எல்லாவற்றிற்குமே பார்த்தீர்கள்னா அப்போ வந்து பகவான் தான் மூல தந்தை, மூல விதை அப்படின்னு பார்த்தீர்களானால் பகவான் நாராயணர் கிருஷ்ணர் தான் வந்து எல்லாவற்றிற்குமே, எல்லா தேவதைகள் மட்டுமில்ல அகில உலகத்திற்கும் பகவான் தான் வந்து ஒரே தந்தையாக இருக்கிறார். ஜட இயற்கை சத்வகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. எப்படி வந்து இப்போ மூர்த்திகள் அப்படிங்கிறது பிரசித்தமா சொன்னாலும் பகவான் தான் வந்து பிரதானமா 5 தொழில்கள் எல்லாமே சொல்றோம். அதாவது முத்தொழில்கள் மட்டும் இல்ல, 5 தொழில்கள் கூட சொல்றது உண்டு. அனைத்தையுமே வந்து பகவான் தான் அந்த சொரூபமாக இருந்து அவர்களுக்குள் இருந்து செய்கிறார். இப்போ வந்து இப்போ இந்த மும்மூர்த்திகளில் பார்த்தீர்களானால் பகவான் ஒருவருக்குத்தான் வந்து அந்த சுத்த சத்வம் அப்படிங்கிற அந்த குணத்துக்கு உமானமாக சொல்லப்படுகிறார். ஏன்னா அவர் மட்டும்தான் சுத்த சத்துவம். மற்றவர்கள் வந்து ஒருவர் வந்து ரஜோகுணத்தின் வடிவமாக சொல்லப்படுவார், ஒருவர் வந்து தமோகுணத்தின் வடிவமாக சொல்லப்படுவார். இப்படிதான் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பகவான் ஒரு சத்தம் மட்டும் இல்ல, பகவான் வந்து சத்தத்துக்கும் மேலான குணம், அதாவது சுத்த சத்வம். சத்வம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல, அதாவது மோட் ஆஃப் குட்னஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு நல்ல குணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா சுத்த சத்வம்ங்கிறது அதற்கும் மேலான ஒரு படி. அது வந்து பகவானுக்கு உரியது. நம்ம எல்லோருமே வந்து இந்த வைகுண்ட கோலோகத்துக்கு சென்று விட்டோம். ஆனால் நம்ம வந்து அந்த சுத்த சத்வ நிலைக்கு நாமும் தள்ளப்படுகிறோம், உயர்த்தப்படுகிறோம். இப்போ இந்த ஜட இயற்கையில வந்து இந்த 3 குணங்கள் இருக்கின்றன. சத்வம், ரஜஸ், தமஸ், தமோ குணம் ஆகிய முக்குணங்களால் வந்து ஆனதுதான் இந்த ஜட இயற்கை, இந்த பௌதிக உலகு. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இந்த இயற்கைக்குள்ள வந்துடுத்துனாலே, இந்த இயற்கைக்குள்ள நம்ம வந்து பிறந்து விட்டோம் என்றாலே இந்த முக்குணங்களின் ஆதிக்கத்தில் தான் நம்ம வந்து விடுகிறோம் அப்படிங்கறத சொல்றாரு. இந்த விரஜா நதி அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஜட இயற்கையும் அந்த ஆன்மீக இயற்கையும் பிரிக்கின்ற ஒரு எல்லைக்கோடு. அந்த எல்லைக்கோடு வந்து அந்த விரஜா நதியை தாண்டி விட்டோம் என்றால் நம்ம வந்து அந்த வைகுண்டத்திற்கும் கோலோகத்திற்கும் சென்று விடலாம். அந்த விரஜா நதிக்கு கீழே இருப்பவர்கள் தான் நம்ம அனைவருமே. அதை தாண்டுவதுங்கிறது வந்து அவ்வளவு சாத்தியமானது இல்லை. ஏன்னா வந்து எப்பொழுது வந்து ஒரு ஆத்மா வந்து இந்த தேகத்தை விட்டு போகிறதோ, எந்த நினைப்பில் அவன் வந்து உயிர் துறக்கிறானோ அதே உருவத்தை தான் அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஜடபரதர் சரித்திரத்துல பார்த்தோம் இல்லையா. ஆகையினால் பகவானை பற்றியே நினைப்பு கடைசி நேரத்தில் வர வேண்டும் என்றால் நம்ம அனைவருமே வந்து முன்னிலிருந்தே நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையும், இப்போ அதாவது பகவான் நாமாக்களையும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையும் சொல்ல வேண்டும். பிரசாதத்தை வந்து சாப்பிட வேண்டும். அதாவது பகவானுக்கு அனைதினமும் வந்து பிரசாதம் விநியோகித்து அதை நம்ம வந்து உண்டு கொண்டே வர வேண்டும். அப்புறம் வந்து ஆச்சாரியர்களுக்கு வந்து நம்ம வந்து பாத சேவனம், அதாவது கைங்கரியங்கள் செய்ய வேண்டும். ஆகிய இந்த பாகவதர்களுக்கு நம்ம வந்து கைங்கரியம் செய்ய வேண்டும். இதெல்லாம் வந்து செஞ்சு கொண்டே இருந்தோமானால் நம்ம வந்து கடைசி நேரத்தில் நமக்கு வந்து பகவானை பற்றிய நினைப்பே வரும். இல்லை என்றால் மறுபடியும் இந்த சத்வ ரஜஸ் தமஸ் கலந்த இந்த ஜட இயற்கையில் தான் வந்து நம்ம வந்து அதற்கு வசப்பட்டு விடுவோம் அப்படிங்கறத சொல்றாரு பகவான். இப்போ 6, 7 2 ஸ்லோகங்கள் வாசிக்கலாம் மாதாஜி. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாஷ கமனாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன சானக பிரச்சோராகாத்மகம் வித்தி கிருஷ்ணாசங்க சமுத்பவம் தத்நிமத்னாதி கௌந்தேய கர்மசங்கேன தேகினம். இப்பொழுது பாவமற்றவனே, மற்றவரை விட தூய்மையானதான சத்வகுணம், மற்றவற்றை விட தூய்மையானதான சத்வகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. சத்வகுணம்ங்கிறது வந்து ஒரு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு குணம், அதாவது ஒரு நல்ல பிரகாசமாக ஒரு தேஜோமயமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இதுல படத்துல பார்க்கிறோம் இல்லையா. இப்போ பிரகலாதன் வந்து எப்படி வந்து ஒரு சத்வகுணத்திலேயே இருந்தான் இல்லையா. அவன் வந்து கடைசி வரைக்கும் வந்து என்னதான் வந்து இந்த ராட்சச குமாரர்கள்லாம் சூழ்ந்து கொண்டு அவன் வந்து அந்த ராட்சச குருக்கள் வந்து அவனை வந்து வேற மந்திரத்தை, அதாவது இந்த ஹிரண்யனோட மந்திரத்தை சொல்ல வந்து நிர்பந்தப்படுத்துகின்றனர். இருந்தாலும் வந்து அவன் வந்து அந்த கருவிலேயே திருவுடையவன். அவன் அதாவது எப்போ வந்து அந்த தாயாருடைய கர்ப்பத்தில் இருந்தானோ அப்பொழுதே வந்து நாரத மகர்ஷியோட அந்த உபதேசத்தை பெற்ற பாக்கியவான்.
ஆகையினால் அவன் வந்து சுத்த சத்துவ குணத்திலேயே வந்து பிரகாசமாக இருந்தான். அது வந்து எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கும். அந்த சத்வகுணம் வந்து எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கக்கூடியது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். அதாவது சத்வம் நான் சொன்னேன், சத்வம்ங்கிறதும் வந்து ஒரு விலங்கு தான். அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ் அப்படிங்கிறது மூணுல வந்து சத்வம் வசந்தது தான். ஆனா வந்து அதற்கும் மேல வந்து சுத்த சத்வம் ஒண்ணு இருக்கு. ஆகையினால இந்த சத்வகுணத்தில் இருந்தா கூட அவர்கள் வந்து இந்த இன்ப தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் அவர்களும் வந்து ஒரு பந்தப்படுத்திக் பட்டுள்ளனர். ஆனா வந்து ஒரு நல்ல விதத்தில் பந்தப்பட்டுள்ளனர். அது வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி அவர்களை சுத்த சத்துவ நிலைக்கு கொண்டு விட்டுவிடும் அப்படிங்கிறத சொல்றார். அப்புறம் வந்து ஆனா இந்த ரஜோகுணத்தில், இது வந்து குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தில் காரணத்தால் உடலையுடைய உயிர் வாழி பௌதிக பலன் நோக்க செயல்களால் பந்தப்படுகிறான். இப்போ இந்த படத்துல எல்லாம் பாக்குறோம் இல்லையா, இந்த பௌதிக சம்பந்தமான காரியங்களிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கிறான் இந்த ரஜோகுணத்தில். ரஜோகுணம்ங்கிறது வந்து இந்த ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நிறைய வேலைகளை செய்ய தோன்றும். இப்போ வந்து வேலைகளை செய்து கொண்டே இருக்க தோன்றும். அப்புறம் வந்து இது வந்து என்ன சொல்றாரு, இந்த பௌதிக பலநோக்கு செயல்கள்னா ஒரு பலனை எதிர்பார்த்தே செய்யக்கூடிய செயல்கள். இந்த வியாபாரம் ஆகட்டும், ஒரு தொழில் ஆகட்டும், எல்லாமே இந்த ரஜோகுணத்தின் வெளிப்பாடுதான். அது வந்து அதில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறத பகவான் சொல்றார் 7வது ஸ்லோகத்துல. அப்புறம் தமோ குணத்தை பத்தியும் சொல்ல போகிறார். இப்போ 8, 9 வாசிக்கலாம் தாஜி. தமசத்வம் ஞானஜம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாதாலஸ்ய நித்ராதி தன்னிபத்னானி பாரத சத்வம் சுகே சஞ்சயதி ரஜஹ கர்மணி பாரத ஞானமாவ்ருத்ய து தமஹ பிரமாதே சஞ்சயத்யுத. அறியாமையினால் பிறந்த தமோ குணம் உடலையுடைய எல்லா உயிர்வாழிகளையும் மயக்குகின்றது. இப்போ வந்து முதல்ல நம்ம பார்த்தது என்னன்னா, முதல்ல வந்து சத்வகுணம்ங்கிறது ரொம்ப நல்ல குணம். அது வந்து இந்த முக்குணங்களிலேயே குணம்ங்கிறது உயர்ந்த குணம். அது வந்து பகவான் காரியங்களிலேயே ஈடுபடுத்தும், நம்மை பகவானுடைய காரியங்களிலேயே ஈடுபடுத்தி கொண்டிருக்கும், நல்ல ஞானத்தை வளர்த்து கொடுக்கும். ரஜோகுணம்ங்கிறது என்னன்னா வந்து பலநோக்கு செயல்களில் நம்மை வந்து கொண்டு தள்ளிவிடும். இப்போ வந்து தமோ குணம்ங்கிறது என்னன்னா, இது வந்து அறியாமையினால் உருவான குணம். ஆகையினால் உடலையுடைய எல்லா உயிர்வாழிகளையும் மயக்குகின்றது. அது வந்து ஒரு மயக்கி நம்ம வந்து ஒரு மயங்கிய நிலைக்கு கொண்டு தள்ளிவிடும். அது வந்து இப்போ ரஜோகுணம்ங்கிறது வந்து நம்ம வந்து தூங்குறது, அப்புறம் சோம்பல், அதெல்லாம் கூட ரஜோகுணத்தின் வெளிப்பாடு தான். அதிகமா தூங்குறது, ஒரு சில பேர் வந்து ரொம்ப தூங்குவார்கள், தூங்கி கொண்டே இருப்பார்கள். அப்புறம் வந்து சோம்பலாகவே ஒரு வேலையே செய்ய தோணாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து தமோகுணத்தில் அதிகமாக இருப்பவர்கள் அப்படிங்கிறத பத்தி சொல்றார் பகவான். கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம்னா வந்து என்னது, பைத்தியமாகிவிடலை. ஆகினா இருந்தாலும் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தை, இப்போ வந்து ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அவர்கள் வந்து பைத்தியம் கிடையாது, இருந்தாலும் வந்து ஒரு தவறான ஒரு இதை வந்து சரி அப்படின்னு புரிஞ்சுட்டு இருக்கார்கள். தவறான ஒரு செயலை சரி என்று தன்னுடைய கண்ணோட்டத்தில் புரிந்து கொண்டு அதன் பின்னாடியே செல்வது, சோம்பல், உறக்கம் ஆகியவை வந்து இந்த குணத்தின் விளைவுகளாகும் அப்படிங்கிறத பகவான் சொல்றார். அப்புறம் சத்வம் குணம், பரதனின் மைந்தனே, சத்வகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுத்துகின்றது. பைத்தியக்காரத்தனம்னா வந்து ஒரு ஃபூலிஷ்னஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பைத்தியம் கிடையாது, ஒரு ஃபூலிஷ்னஸ், ஒரு தப்பான ஒரு காரியத்தை வந்து சரி அப்படின்னு நினைத்து கொண்டு அதன் பின்னே சென்று விட தூண்டுகின்றது. இப்பொழுது 10, 11 வாசிக்கலாம். ரஜஸ்தமச்சாவிபூய சத்வம் பவதி பாரத ரஜஸ்தத்வம் தமச்சைவ தமச்சத்வம் ரஜஸ்ததா சர்வத்வாரேஷு தேகேஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா வித்யாத் விவர்த்தம் சத்வமித்யுத. பரதனின் மைந்தனே, சத்வகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும், தமோகுணம் ஒரு சில சமயங்களில் ரஜோகுணத்தையும், சத்வகுணம் ஒரு சில சமயங்களில் தமோகுணத்தையும்
தோற்றடிக்க கூடியது. அதாவது நம்மளுக்குள்ளேயே வந்து ஒரு சில சமயம் வந்து சத்தம் தலை தூக்கி இருக்கும். ஒரு சில நாட்களில் பார்த்தோமானால் நம்ம வந்து நம்மளுக்கு ரொம்ப பக்தியோட பயபக்தியோட வந்து காரியங்களை செய்வோம். வந்து பகவான் சம்பந்தமான காரியங்களையே செய்து கொண்டிருப்போம். ஒரு சில நாட்களில் வந்து இந்த ரஜோகுணம், அதாவது நிறைய பலநோக்கு செயல்களிலேயே ஈடுபட்டு கொண்டிருப்போம். ஒரு சில சமயங்களில் வந்து நம்மை பார்த்தோமானால் தமோ குணத்தில் ரொம்ப அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருப்போம். இது மூணுமே கலந்ததுன்னா இந்த ஜட இயற்கையில் இருப்பவர்கள் அனைவருமே, அதாவது பகவானுடைய தொண்டில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தவிர, பகவத் தொண்டிலேயே இப்போ வந்து யசோதா அப்புறம் அவர்களை போன்ற ஆச்சாரியர்கள் அவர்கள் வந்து இந்த இதுல விதிவிலக்கு. ஏன்னா வந்து அவர்கள்லாம் வந்து முழுவதுமாகவே வந்து அவர்கள் வந்து பகவத் கைங்கரியத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்கு வந்து இந்த முக்குணங்களுக்கு இங்கே இருந்தாலும், இந்த ஜட இயற்கையிலேயே இருந்தாலும் அவர்கள் வந்து அந்த சுத்த சத்த நிலையில் தான் இருந்திருக்கிறார்கள். ஆகையினால் நம்மை போன்ற சாமானிய மாணவர்களை பத்தி சொல்கிறார். இது வந்து ஒரு சில சமயத்துல வந்து ஒரு குணம் மற்றொன்றை விஞ்சி இருக்கும். மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்வகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்பொழுதும் நிலவுகிறது. இதிலேயே ஒரு குழப்பம் இருக்கும். யார் வந்து ஒரு சத்வகுணத்துல இருக்காங்களா இல்லைன்னா தமோ குணத்துல இருக்காங்களா ரஜோகுணத்துல இருக்காங்களாங்கிறதுக்குள்ளேயே ஒரு போட்டி, அந்த குணத்துக்குள்ளேயே ஒரு போட்டி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. இதுவும் வந்து இந்த ஜட இயற்கையின் ஒரு வெளிப்பாடுதான். அவற்றினுடைய கட்டுப்பாட்டில் தான் இவை அனைத்துமே நடக்கிறது அப்படின்னு சொல்றார். உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்வகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அதாவது உடலின் எல்லா கதவுகளும்னா அந்த நவ துவாரங்கள் சொல்றோம் இல்லையா. ஒரு சில பேர் 11 துவாரங்கள் அப்படிங்கறது சொல்றது கூட உண்டு. 9 துவாரங்கள், இந்த கண் காது மூக்கு அப்படிங்கிற 9 துவாரங்கள். அது தவிர வந்து இந்த பிரம்மரந்திரம் அப்படின்னு சொல்ற தலையில இருக்கு இல்லையா, அது ஒரு துவாரம் சொல்றது உண்டு. அதே மாதிரி இந்த தொப்புள் கொடி இருக்கிற அதுவும் ஒரு துவாரம், அதையும் சேர்த்து 11 துவாரங்கள்னு சொல்றதும் உண்டு. ஆனா இந்த உடலில் உள்ள அனைத்து கதவுகளும் எல்லாமே வந்து ஞானத்தால் பிரகாசிக்கப்படும் போது, அதாவது எல்லா வந்து இப்ப நம்ம வந்து பகவத் பிரசாதத்தையே சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். ஆனால் நம்ம வந்து நம்முடைய வாய்ங்கிறது வந்து அது ஒரு துவாரம் இல்லையா, அதுவும் வந்து ஞானத்தால் பிரகாசிக்கும். அதே மாதிரி பகவத் சம்பந்தமான விஷயங்களையே நம்ம பார்த்து கொண்டிருந்தோம் ஆனால் நமக்கு வந்து அந்த கண் வந்து நல்ல விஷயத்திலேயே பார்த்து கொண்டு அது வந்து ஞானத்தால் பிரகாசிக்கும், பகவத் ஞானத்தால் பிரகாசிக்கும். அதே மாதிரி நம்ம காது வந்து பகவான் சம்பந்தமான இசையே கேட்டுக்கொண்டு அவருடைய இப்போ பகவத்கீதை கேட்கிறோம், பாகவதம் கேட்கிறோம், இதையெல்லாம் கேட்கறதுனால நம்மளுடைய காது வந்து நல்ல ஒரு நிலையில இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு துவாரமுமே வந்து தூய்மைப்படுத்தப்பட்டு கடைசியில வந்து என்ன ஆகும், எல்லாமே வந்து ஞானத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கும். பகவான் சம்பந்தமான விஷயங்களையே அனுபவித்துக் கொண்டு அது வந்து சத்வ குணத்திலேயே மிஞ்சி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்ப அடுத்தது வந்து 12-13 ஸ்லோகங்கள் மாதாஜி. லோப பிரவர்த்திராரம்ப கர்மணாமசம பிரபுகா ரஜஸ்யேதானி ஜாயந்தே பிரவர்த்தே பரதர்ஷப அப்ரகாஷோ பிரவர்த்திச்ச பிரமாதோ மோக ஏவச தமஸ்யேதானி ஜாயந்தே பிரவர்த்தே குருநந்தன. பரதகுல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலன் நோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாட்டற்ற ஆசை, நிறைய ஆசை, அதாவது எதை பார்த்தாலும் ஒரு ஆசை, அது வந்து ஏதாவது ஒரு பொருள் பார்த்தோம்னால் அது நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துடும், அதை உடனே அடைய வேண்டும் அப்படின்னு வரும். மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. இது எல்லாமே வந்து ரஜோகுணத்தின் ஒரு அறிகுறிகள் அப்படிங்கிறத வந்து பகவான் சொல்றார். பலன் நோக்கு செயல்கள், அப்புறம் தீவிர முயற்சி, ரொம்ப தீவிர முயற்சின்னா அது ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறது, நிறைய வேலை செய்யணும் அப்படின்னு தோணும், வேலை செஞ்சுட்டே இருக்கணும். அப்புறம் கட்டுப்பாட்டற்ற ஆசை, ஒரு கட்டுக்கே அடங்காத ஒரு காமம்ங்கிறது ஆசைதான் இல்லையா. ஆசைனா காமம் அப்படின்னு சொல்லுவார்கள் சமஸ்கிருதத்தில். இப்ப அந்த காமம்ங்கிறது வந்து ஒரு தீ போன்றது. அது வந்து எவ்வளவு வந்து நம்ம போட்டுக்கொண்டே இருந்தாலும் அது வந்து தீ வந்து அடங்கவே அடங்காது இல்லையா. எரிந்து கொண்டே மேலும் மேலும் வேண்டும், இன்னும் நிறைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எரியும். அதே மாதிரிதான் இந்த வந்து ஆசைங்கிறதும் வந்து ஒரு காட்டு தீ போன்றது. அது வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அதுக்கு வந்து உணவு இடுகிறோமோ, அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான அந்த காரியங்களை வந்து, அந்த காரியங்கள் தான் உணவு அந்த தீக்கு. அந்த எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான காரியங்களை செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது வந்து கொழுந்து விட்டு மேலும் எரியும். அது வந்து தவறான இடத்தில் தான் அது வந்து கொண்டு சேர்க்கும். அப்புறம் வந்து குரு மைந்தனே, தமோ குணம் அதிகரிக்கும் போது இருள் மற்றும் செயலற்ற தன்மை, அப்புறம் பைத்தியக்காரத்தனம்,
அதாவது ஒரு புத்தி பேதளித்த நிலை, மயக்கம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. அதாவது இந்த போதை பழக்கத்தில் இருப்பவர்கள், அப்புறம் மது, அப்புறம் மற்ற தவறான பழக்கங்களில் இருப்பவர்கள் எல்லாமே ஒரு மயங்கி நிலையில் தான் இருக்கிறார்கள். அது இவை இது மட்டுமில்ல, தூங்குறதும் கூட, சோம்பலும் கூட தமோ குணத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு பகவான். ஏன்னா ரொம்ப தூங்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கே நம்ம எந்த நிலையில இருக்கோங்கிறதே தெரியாது. ஒரு மயக்கமான நிலையில் தான் இருப்போம். ரொம்ப அதிகமா தூங்குறவர்கள் பார்த்திருக்கிறார்கள் ஒரு கேட்டோம்னா சரியா பதில் கூட சொல்ல மாட்டார்கள். ஆகையினால் இது ஒரு மயங்கிய நிலையில் கொண்டு சென்று விட்டுவிடும் அப்படிங்கிறத சொல்றார். இப்ப இந்த படத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா, மனம்ங்கிறது நடுப்புல இருக்கு. இந்த ஒரு பக்கம் சத்வம் பிடிச்சு இழுக்கிறது, இன்னொரு பக்கம் ரஜோகுணம் பிடித்து இழுக்கிறது, மூன்றாவது பக்கம் தமோகுணம் பிடித்து இழுக்கிறது. இப்படிதான் நம்மளுடைய அனைவருடைய வாழ்க்கையும் நம்ம இருக்கிறது அப்படிங்கறத ஒரு சித்திர வடிவத்தில் பார்க்கிறோம். 14-15 வாசிக்கலாம். யதா சத்வே பிரவர்த்திதோ பிரளயம் யாதி தேகப்ரத் ததோத்தமவிதாம் லோகான் மலான் பிரபத்யதே ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. சத்வகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருத்தன் சத்வகுணத்துல மிதமிஞ்சி இருக்கும் போது, அதாவது பகவத் சம்பந்தமான காரியங்களிலேயே ஈடுபட்டு கொண்டு அந்த சமயத்தில் ஒருவன் மரணம் அடைந்து விட்டால் அவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களுக்கு அடைகிறான் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது, ரஜோகுணத்திலேயே இருந்து இந்த மயக்கமான வஸ்துக்களை உண்டு கொண்டே இருந்து ஒரு மயங்கிய நிலையிலேயே இது ரஜோகுணம் இல்லையா, ரஜோகுணம் அதிக வேலையிலேயே ஈடுபட்டு கொண்டிருந்து ஆசை, அதாவது தீராத ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு அந்த மாதிரி ஒரு ரஜோகுணத்தில் இருந்து மரணம் அடையும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களின் மத்தியில் பிறக்கின்றான். மறுபடியும் இந்த ஒரு மெட்டீரியல் பெனிஃபிட்காகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா. அதாவது திருப்பி பிறக்கும் போது நம்ம நல்ல பிறவியும் கிடைக்கலாம், இல்லைன்னா கீழான ஒரு பிறவியும் கிடைக்கலாம். ஒரு புல் பூண்டு மரம் செடி கொடி அப்புறம் விலங்கு அப்படிங்கிற பிறவியும் கிடைக்கலாம். அது அடுத்தது பார்க்க போறோம். இப்போ ரஜோகுணத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்தர்களின் இடையில் பிறக்காமல் மறுபடியும் ஒரு பகவத் சம்பந்தமே இல்லாம ஒரு மெட்டீரியல் பெனிஃபிட்டுக்காகவே ஒரு பலநோக்கு செயலுக்காகவே உழன்று கொண்டு இருக்கின்ற சாதாரண ஒரு மனிதர்களின் மத்தியில் பிறப்பான் அப்படின்னு சொல்றார். அப்புறம் தமோ குணத்தில் மரணம் அடையும் போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான், அதுதான் சொல்றார். இப்ப தமோ குணத்துல இருக்கிறவன் ஒரு மரணம் அடைந்து விட்டான் என்றால் அவன் எங்க போய் பிறப்பான்னா ஒரு மிருகமாகவோ இல்லைன்னா அதுக்கு கீழே ரொம்ப பாவம் பண்ணியிருந்தான்னா அவன் இன்னும் அறிவற்ற ஒரு செடி கொடியாகவோ இல்லைன்னா ஒரு புல் பூண்டாகவோ பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இதெல்லாம் எதற்காக சொல்கிறார் என்றால், நீ எதுல மிதம் மிஞ்சி இருக்க போகிறங்கிறத முடிவு பண்ணிக்கோ. உன்னுடைய குணம் தான் உன்னுடைய அடுத்த பிறவியை நிர்ணயிக்க போகிறது. ஆகையினால் நீ எதுல மிதம் மிஞ்சி இருக்கிறாயோ அந்த இடத்தில் நீ இப்ப கொடுக்கப்பட்ட வாய்ப்பு நல்ல வாய்ப்பு உனக்கு கொடுத்திருக்கிறேன். மனித பிறவி உன்னால பகுத்து அறியக்கூடிய நல்ல வாய்ப்பு கொடுத்து விட்டேன் உனக்கு. ஆனால் நீ இந்த பிறவியை நீ எப்படி உபயோகப்படுத்திக்க போகிறாயோ, சத்துவகுணத்தில் இருந்தா சரி, நல்ல பாகவதர்களின் பக்தர்களின் மத்தியில் நீ பிறப்பாய். இல்ல நான் ரஜோகுணத்துல தான் நான் ஹைப்பர் ஆக்டிவா ஆசையின் பின்னால் தான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னா நீ அதே மாதிரி நீ எதை எதிர்பார்க்கிறாயோ அதே இடத்தில் பகவான் உன்னை கொண்டு சென்று விடுவார். இல்ல அதுவும் இல்ல, நான் இந்த மயக்க வஸ்துக்களில் ஈடுபட்டு கொண்டு அந்த தமோ குணத்திலேயே எப்பொழுதும் தூங்கி கொண்டு சோம்பலாக இருந்து கொண்டு இருந்தால் அது கீழான ஒரு பிறவியை தான் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான் அப்படிங்கிறத பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். 16-17 மாதாஜி. கர்மணஸ்து குர்தஸ்யாஹுஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜஸ்தோ பலம் துக்க அஞ்ஞானம் தமஸ்பலம் சத்வா சஞ்சாயதே ஞானம் ரஜோ லோப ஏவ ச பிரமாத மோகௌ தமசோ பவதோ ஞானமேவ ச. புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை. நம்ம புண்ணிய காரியங்கள் நிறைய பண்றோம் இல்லையா, அது அதனுடைய விளைவுகள் நல்ல
தூய்மையானவை, அவை வந்து நல்ல பலனை கொடுக்கும். அவை சத்வ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த யாகம் பண்றதோ அப்புறம் வந்து ஒரு கோயில் கட்டுதல் ஆகிய அனைத்து புண்ணிய காரியங்களும் வந்து அது வந்து சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் ரஜோகுணத்தில் செயல்படும் செயல்கள் வந்து தூக்கத்திலும் ரஜோகுணத்தில் துக்கத்திலும் அதாவது ரஜோகுண குணத்தில் செயல்படும் செயல்கள் வந்து துக்கத்திலும், தமோ குணத்தில் செயல்படும் செயல்கள் வந்து முட்டாள்தனத்திலும், அதாவது இந்த முட்டாள்தனம் சொல்றோம் இல்லையா, நம்ம ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தை புரிஞ்சு கொண்டு அதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாதம் செய்யக்கூடிய அந்த முட்டாள்தனத்தில் முடிகின்றன. சத்வகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது. மேலும் தமோ குணத்திலிருந்து வந்து முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் விருத்தியாகின்றன அப்படிங்கிறத தெளிவாக பகவான் கூறுகிறார். 18-19 வாசிக்கலாம் மாதாஜி. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்யே திஷ்டந்தி ராஜசாஹ ஜகன்ய குண விருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாஹ ஞான்யம் குணோப்ய கர்த்தாரம் யதா திருஷ்டானுபஷ்யதி குணேப்ய யஷ்ச பரமம் வேத்தி மத்பாவம் சோ அதிகச்சதி. சத்வகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்ந்து உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூ உலகத்தில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தக்க அந்த தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக லோகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். பகவான் வந்து தெளிவா திட்டவட்டமாக கூறிவிட்டார். இந்த வந்து ஒரு பிரகலாதன் வந்து எப்படி வந்து ஒரு சத்வகுணத்திலேயே இருந்தான், அவன் வந்து மேல் நோக்கி நல்ல நல்ல நிலைமைக்கு போய்விட்டான். அவனுக்கு வந்து பகவான் நேரடியாகவே காட்சி கொடுத்தார். அது வந்து சுத்த சத்துவம். அந்த நிலைக்கு போகலன்னா கூட பரவாயில்ல, சத்துவகுணத்தில் இருந்தோம்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு மேம்பட்ட நிலைக்கு படிப்படியாக மேலேறி நம்ம ஒரு மேம்பட்ட நிலைக்கு சென்று விடுவோம். ஆனால் இந்த தமோ குணத்தில், அதாவது இந்த ரஜோகுணத்தில் இருந்தோமானால் அது வந்து மீண்டும் வந்து இந்த ஜட உலகில் தான் தள்ளும். இப்போ இந்த பக்கத்துல வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா, அடுத்த ஸ்லைட்ல கூட பார்க்க போறோம் என்னென்ன லோகம்லாம் இருக்கிறது. இப்போ பிரம்மா இருக்கிற அந்த சத்தியலோகம் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து தபோலோகம், ஜனலோகம், மகர்லோகம், ஸ்வர்கலோகம் அப்படின்னு சொல்லிட்டு பல பல லோகங்கள். நம்ம இருக்கிறது வந்து இந்த 8வது லோகமான இந்த 1 2 3 4 5 6 7வது லோகமான இந்த பூலோகம். ஆமா, பூலோகத்துல இருக்கிறோம். அதற்கு கீழே இன்னும் 7 லோகங்கள் இருக்கின்றன. 7 14 லோகங்கள் இருக்கின்றன இல்லையா. இப்போ வந்து நம்ம நல்ல செயல்கள் செய்தோமானால், இந்த சத்வகுணத்தில் செயல்களை செய்யும் போது மேல இருக்கும் லோகங்களுக்கு தள்ளப்படுவோம். இல்ல நம்ம வந்து ரஜோகுணத்திலேயே இருந்தோம்னா நம்ம வந்து இந்த பூ உலகிலேயே பிறப்போம். தமோ குணத்திலிருந்து ரொம்ப மிகுந்து இருந்தோம், அதனால நம்ம வந்து இந்த கீழான இந்த அதல விதல சுதல அப்படிங்கிற பாதாள லோகங்களுக்கு தள்ளப்படுவோம். எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகிறான். அதாவது இது 3த்தையும் சொல்லிட்டார் பகவான். வந்து இந்த 3 குணத்துல இருக்கக்கூடியவன் எப்படிப்பட்டவன், எப்படிப்பட்ட நிலையை அடைவான் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டார். இது வந்து ஒரு பொதுவான ஒரு விளக்கம். ஆனால் இது எல்லாத்தையும் தவிர்த்து இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் நான் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இது வந்து இதுக்கு இந்த பரமபுருஷர் இது வந்து நான் வந்து இதுக்கு அப்பாற்பட்டவன் என்னுடைய பக்தி தொண்டில் நிலை நின்று இருப்பவன் வந்து என்னுடைய இயற்கையை அடைகின்றான் அப்படிங்கிறத வந்து பகவான் சொல்லிடுறார். அதையும் சொல்லிடுறார் கூடவே. ஏன்னா அப்புறம் வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டவனுக்கு வந்து ஒரு மதிப்பே இல்லாமல் போய்விடும் இல்லையா. ஆனா வந்து நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும், பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறவன் வந்து அநேகமாக இந்த சத்வ குணத்தில் மட்டும்தான் மிஞ்சி இருப்பான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து எப்போ ஒரு பக்தி தொண்டுக்கு நம்ம வந்து விட்டோமோ நம்ம வந்து இந்த ரஜோதமோ குணங்களுக்கு நம்ம போக மாட்டோம். அது வந்து பகவான் வந்து அப்படிதான் எடுத்துக்கொள்கிறார். நம்ம வந்து திரும்ப அந்த தவறுகளை செய்ய போவதில்லை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் பகவான் கூறுகிறார். அது பக்தி தொண்டில் இருப்பவன் வந்து என்னை பற்றிய உண்மையான ஞானத்தை அடைந்தவன் என்னுடைய லோகத்துக்கு கண்டிப்பாக அடைவான் அப்படிங்கிறத சொல்றாரு பகவான். இப்போ இந்த ஸ்லைட்ல வந்து எந்தெந்த லோகம் அப்படி இருக்கு. இப்போ வந்து பிரம்ம ஜோதிங்கிறது வந்து இந்த லோகத்தின் மேல வந்து ஒரு விரஜா நதி இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அந்த விரஜா நதிக்கு கீழே, அதாவது அதுக்கு கீழே தான் நம்ம பாக்குறோம். அதுக்கு கீழே இருக்கிறது தான் இந்த லோகங்கள் எல்லாமே, நம்ம இருக்கிற இந்த ஜட இயற்கை அனைத்துமே. இந்த விரஜா ரிவர் இங்க இருக்கு பாத்தீங்களா, காரணா ஓஷன் அப்படின்னு சொல்றோம்.
அதற்கு மேல வந்து அந்த பிரம்ம ஜோதி அப்படிங்கிறது என்னன்னா இந்த பகவானுடைய அந்த லோகங்களுடைய அந்த ஒளி வருது இல்லையா, அந்த ஒளி வந்து பெரிய அதீத ஒளியாகி அது வந்து பிரம்ம ஜோதி அப்படிங்கிற ஒரு கண்ணை மறைக்கக்கூடிய ஒரு ஒளியாக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ வந்து இந்த விரஜா நதிக்கு கீழே இருக்க அனைத்துமே வந்து நம்முடைய இந்த ஜட உலகங்கள் தான். இதுல வந்து இந்த அதற்கு கீழே தான் இந்த சத்தியலோகம் வருகிறது. அதற்கு பின் தபலோகம் அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். இப்போ இந்த சத்தியலோகம் இது வந்து பிரம்மா இருக்க முடியும். அப்புறம் வந்து தபோலோகம் தபஸ்விகள், இந்த பிருகு முனிவர்கள் அவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம். அதே மாதிரி வந்து இந்த ஜனலோகம் அதுல வந்து 7 சேஜஸ் இருக்கக்கூடிய இடம், அதாவது ரிஷிகள். அப்புறம் மகர்லோகம், அப்புறம் வந்து ஸ்வர்கலோகம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த தேவர்கள் இருக்கக்கூடியது. அப்புறம் வந்து புவர்லோகம் அப்படின்னு சொல்லிட்டு ராட்சசர்களும் அந்த கோஸ், அதாவது ராட்சசர்கள், அந்த பேய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அந்த பூதங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவர்கள் இருக்கக்கூடிய இடம். அப்புறம் வந்து பூலோகம் வந்து நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமி. அதற்கு கீழே வந்து 7 இருக்கிறது. அத்தல, வித்தல, சுத்தல, தலாதல, மகாதல, ரசாத்தல மற்றும் பாதாள. இந்த 7 லோகங்கள் இருக்கின்றன. இதுதான் நம்ம வந்து பார்த்தோம். நம்ம வந்து ரஜோகுணத்துல இருந்தோம்னா இந்த பூலோகத்திலேயே மறுபடியும் பிறப்போம். தமோகுணத்துல இருந்தோம்னா மீண்டும் மீண்டும் இந்த கீழான லோகங்களுக்கு தள்ளப்படுவோம். சத்வகுணத்தில் மிதமிஞ்சி இருந்தோம்னால் நம்ம வந்து மேல் நோக்கி செல்வோம். ஆனால் ஒரு பக்தனாக இருக்கக்கூடியவன் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லிக்கொண்டு அந்த நியம நிஷ்டைகளை, இந்த 4 நியமங்கள் பார்த்தோம் இல்லையா, வந்து நோ இன்டாக்சிகேஷன், அதாவது வந்து ஒரு போதை சம்பந்தமான பழக்கங்கள், அடிமை வஸ்துக்களுக்கு வந்து இன்க்ளூடிங் டீ அண்ட் காஃபி அப்படிதான் சொல்லியிருக்காங்க. டீ காஃபியும் கூட வந்து ஒரு இன்டாக்சிகேஷன், ஒரு அடிக்ஷன் தான். அந்த அடிக்ஷனுக்கு வந்து இல்லாதவர்கள். அப்புறம் வந்து நோ மீட் ஈட்டிங், அதாவது ஒரு உயிரினங்களை கொன்று உண்ணக்கூடாது அந்த ஒரு இது. அதற்கப்புறம் வந்து நோ இல்லிசிட் செக்ஸ், ஒரு தவறான உடலுறவு யாரோடையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்புறம் வந்து நோ கேம்பிளிங், அதாவது இந்த சூதாட்டம் ஆகியவற்றிற்கு போகக்கூடாது. இந்த 4 பேசிக் பிரின்சிபிள்ஸையும் இதை எல்லாத்தையும் பின்பற்றி கொண்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையும் கூறிக்கொண்டு அது வந்து நம்ம ஜபம் செய்து கொண்டிருக்க வேண்டும். 16 ரவுண்ட் வந்து பரிந்துரைக்கப்படுகிறது. நம்மளால முடிந்தது அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டாவது நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும். இப்படி சொல்லி கொண்டு இருந்தோமானால இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் இங்க போறது பார்த்தீர்களா, இங்கதான் இருக்கும். இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து நம்மளை வந்து நேரடியாக இந்த ஒரு ஜட இயற்கையிலேயே நம்ம சம்மந்தப்படாமல் நேரடியாக நம்மை வந்து அந்த வைகுண்ட கோலோகத்திற்கு நம்மை சென்று சேர்த்து விடும் அப்படிங்கிறது தான் இந்த பிக்டோரியலா பாக்குறோம். இந்த மந்திரம் வந்து இங்க இருந்து டிராவல் ஆகி அதனுடைய வைப்ரேஷன், அதோடைய சக்தியின் வெளிப்பாட்டினால் பகவான் வந்து நமக்கு மேலான இதையெல்லாம் விட மேலான இந்த வைகுண்ட பதவியை கொடுக்கிறார் அப்படிங்கறத இதுல பாக்குறோம். இப்போ 20, 21 வாசிக்கலாம் மாதாஜி. பிரபு வரலையே பிரபு ஸ்கிரீன்ல. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க மாதாஜி, உங்களுக்கு லேக் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் போட்டுட்டேன், ஸ்லைடு போட்டுட்டேன். ஓகே. புனானேதானதீத்ய த்ரீந்தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ அமிர்தஷ்ணதே. அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கை த்ரீன் குணானி ஆனதீதோ பவதி பிரபோ கிமாச்சார கதம் சைதாம் த்ரீன் குணானதி வர்த்ததே. உடலை உடையவன் ஜட உலகுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். இந்த உடலை எடுத்துக்கொண்டு இருக்கிற இந்த மனிதனானவன் அவன் வந்து இந்த ஜட முக்குணங்களின் தொடர்புல தான் நம்ம எல்லோருமே இருக்கும். ஆகையினால்தான் வந்து இந்த பிறப்பு இறப்பு எல்லாம் வருது, திருப்பி வருது. இருந்தாலும் இந்த குணங்களிலிருந்து விடுபட முயலும் போது எப்படி விடுபட முடியும்? ஒரு ஆன்மீக குருவை வந்து நம்ம அணுகி கொண்டு, இப்போ வந்திருக்கோம் இல்லையா, நம்ம வந்து பகவத்கீதை படிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த பிரபுபாதா அவர் வந்து ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஸ்தாபனத்தில் வந்து நம்ம வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம ஜபிக்க போகிறோம். அது வந்து அப்படி ஒரு ஆன்மீக குருவின் அவருடைய கீழ் நம்ம வந்து வரும்போது இந்த பிறப்பு, இறப்பு, முதுமை இவற்றிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே நம்ம வந்து அமிர்தத்தை சுவைக்க முடியும். இங்க இருக்கும் போதே நம்ம வந்து இந்த வைகுண்டத்தை அடைந்து விட முடியும். இங்க இருக்கும் போதே, அதாவது எப்போ ஒரு பாகவதர்களின் கோஷ்டியில் இருக்கிறோமோ, இப்போ நிறைய பக்தர்கள்லாம் சேர்ந்து இருக்கிறோம். இந்த பக்தர்களுடைய
இந்த சங்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வசதி. ஏன்னா வந்து இப்போ அதுதான் சொல்வார்கள். இப்போ வந்து ஒரு ஒரு பசுமாடு வந்து நம்ம போய்கொண்டு இருக்கிறதால் இந்த பசுமாட்டின் கால் தூளி அப்படின்னு சொல்வார்கள். அது வந்து ரொம்ப வசதி. அது நம்ம மேல பட்டுதுன்னா அதுக்கு வந்து நம்ம நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி தான் பாகவதர்களின் அந்த கால் படக்கூடிய அந்த தூசி இருக்கு இல்லையா, அந்த மண்ணுடைய தூசி வந்து நம்மில் பட்டுக்கொண்டே இருந்தால் வந்து அது வந்து நல்ல விளைவுகளை, நம்மளுடைய இந்த ரஜோ தமோ குணங்களை வந்து அழித்து நமக்கு வந்து சத்வ குணத்தில் நிலை பெற்று சுத்த சத்வ நிலையை அது வந்து பிரசாதிக்கும். அது வந்து பகவானுடைய சம்பந்தத்தை நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகையினால் தான் நம்ம வந்து எப்பொழுதுமே பாகவத கோஷ்டிகளில் தான் இருக்க வேண்டும். நம்ம எப்பொழுதுமே இப்போ நம்ம வந்து நேரடியா இப்ப நம்ம போக முடியல. சரி, இப்போ வந்து நமக்கு அட்லீஸ்ட் நம்ம வந்து கிளாஸ்ல நம்ம வந்து நிறைய பேரோட சேர்ந்து இருக்கோம், சேர்ந்து நம்ம பேசுகிறோம், சம்பாஷணை செய்கிறோம், பகவான் சம்பந்தமான பேச்சுக்களையே நம்ம பேசுகிறோம். இப்படி வந்து செய்து கொண்டே இருந்தோமானால் இதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பாகவத சம்பந்தத்திலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம அப்படி இருந்து கொண்டே இருந்தோமானால் அது வந்து நம்முடைய இந்த முக்குணங்களிலிருந்து நம்மளை விடுவித்து பகவானோடு இருக்கக்கூடிய அந்த வைகுண்டத்திற்கு அங்க போகலைன்னா கூட இங்க இருக்கிறதையே அந்த வைகுண்டத்தை இங்க கொண்டு வந்து விடும். அந்த அனுபவத்தை நம்ம வந்து இங்கேயே பெற்று விடுவோம் அப்படிங்கறதுதான் சொல்றாரு. அப்புறம் அர்ஜுனன் வந்து கேட்கிறான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் என்ன? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு அப்படிங்கிறத கேட்கிறான். பகவான் வந்து சொல்ல போறார். இப்போ 22 25 மாதாஜி 4 ஸ்லோகங்கள் வாசித்து விடலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாசம் ச பிரவர்த்தம் ச மோகமேவ ச பாண்டவ நத்வேஷ்டி சம்பிரவர்த்தானி நவர்த்தானி காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ புனர்யோ ந விஷால்யதே குணா வர்த்தந்த இத்யேவம் யோவதிஷ்டதி நேங்கதே சமதுக்க சுகஸ்வஸ்த கமலோஷ்டான் மகாஞ்சன துல்லிய பிரியா பிரியோ வீர துல்லிய நிந்தாஸ்ம சம்ஸ்துதிஹி மானாபமானயோ துல்யஸ்துல்யோ மித்ராதிபக்ஷயோः சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத ச உச்யதே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அவர் வந்து பதில் சொல்றாரு. அவன் வந்து 3 கேள்விகள் 3-4 கேள்வி கேட்கிறான் இல்லையா. முக்குணங்களை வந்து கடந்தவன் எப்படி இருப்பான், அவன் வந்து இந்த உயர்வு எப்படி பெறுவான், அவன் எப்படி நடந்து கொள்வான் அப்படின்னு கேட்கிறான். அதற்கு வந்து பகவான் சொல்றார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அதாவது ஒரு மயக்கம், அதாவது இந்த மாதிரி ஒரு ஜட இயற்கையின் கட்டுப்பாடுகள் வந்து நம்ம மீது செயல்பட்டு கொண்டு இருந்தாலும் இந்த பிரகாசம் அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்றாருன்னா வந்து ஒரு பற்றுதலை தான் சொல்றாரு இங்க வந்து. அப்புறம் மயக்கம், இவை அனைத்தும், பிரகாசம்ங்கிறது வந்து ஒரு நல்ல குணம், நல்லது. அப்புறம் பற்றுதல்ங்கிறது வந்து இந்த ரஜோகுணம், மயக்கம்ங்கிறது வந்து தமோ குணம். இந்த 3 குணத்துக்கு தான் சொல்றாரு அவரு. பிரகாசம்ங்கிறது சத்வகுணத்தையும், பற்றுதல்ங்கிறது ரஜோகுணத்தையும், மயக்கம்ங்கிறது தமோ குணத்தையும் சொல்கிறார். இந்த முக்குணங்களும் வந்து நம்ம மேல இயங்கி கொண்டு இருக்கும் போதே அவற்றை வெறுக்காதவரும், அது வந்துருத்தே, அதாவது இந்த செயல்கள்லாம் வந்து நம்ம வந்து இந்த இதற்கு ஆட்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும், இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையுடன் இவற்றுக்கு அப்பாற்பட்டு இருப்பவனும், குணங்களையே செயல்படுத்துகின்றன என்பதை அறிபவனும். இந்த குணங்கள் தான் நம்ம வந்து ஆட்டி வைக்கின்றன. இந்த 3 குணங்களும் வந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அது வந்து நியதி, பகவான் வந்து ஏற்படுத்திய நியதி. அதை வந்து நம்ம வந்து ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேள்வி கேட்க முடியாது. ஆனா வந்து இதை வந்து இருக்கிறது உள்ளபடியே நம்ம வந்து கிரகித்து கொண்டு அதை உள்ளபடி வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து சரி, இது இப்படிதான் இருக்கு, பகவான் இப்படிதான் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார், நம்ம இதுல இருந்து வந்து எப்படி விடுபடுவது அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கலாம். இது வந்து ஏன் இப்படி இருக்கு, இது வந்து இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது மேல கோவப்படவும் முடியாது. நம்ம ரொம்ப அதுக்காக மனம் உடைந்து போய் அதற்காக வெறுத்தும் போகக்கூடாது. நடுநிலையோடு இருந்து கொண்டு இவற்றிற்கு அப்பாற்பட்டு ஸ்திரமாக சஞ்சலமே இல்லாம ஒரு நடுநிலையோட இருப்பவன் குணங்களே செயல்படுத்துகின்றன. இது வந்து இந்த முக்குணங்கள் தான் செயல்படுத்துகின்றன, நம்மளை இந்த மாதிரி வந்து செயல்களை செய்ய தூண்டுகின்றன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு பகவான் வந்து இதுல செய்யல, இந்த முக்குணங்கள் இந்த இயற்கையை தான் வந்து செய்விக்கின்றன அப்படிங்கறது புரிந்து கொண்டு தன்னில் நினைப்பற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும்,
மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும். இது எல்லாத்தையுமே வந்து சமமா பார்க்கறதுக்கு புரிந்து கொண்டவனும். பிரியமானவற்றில் பிரியமற்றவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும். திடமானவனும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும். நண்பனையும் எதிரியும் கூட சமமாக நடத்துபவனும். எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படிங்கிறத பகவான் வந்து இங்க சொல்றார். இது ஒரு 4 ஸ்லோகத்துல சொல்றாரு, விரிவாக சொல்றார். இப்போ இந்த படத்துல பாக்குறோம் இல்லையா, இவர் வந்து நாரத மகர்ஷி தான் பாக்குறோம். அவர் வந்து இந்த அகர்மா அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அவர் வந்து இந்த அகர்மா அப்படிங்கிறது என்ன வந்து இந்த ஒரு செயல் செய்யறோம், இந்த பகவான் குறித்து செயல் செய்யறோம். இந்த ஜட இயற்கையில் செய்யும் செயல்களுக்கு நம்ம வந்து பலனை எதிர்பார்க்கறது இல்லை. அந்த பலனை வந்து பகவானிடையுமே விட்டு விடுகிறோம். அதற்கு அந்த பலனுக்காக செய்யல, பலநோக்க செயல்களுக்காக செய்வது கிடையாது, கர்மாவை செய்வது கிடையாது. மாறாக பகவான் சம்பந்தமான காரியங்களிலேயே நம்ம வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாரத மகர்ஷி அப்படித்தான் இருந்தார் இல்லையா, எப்பொழுதுமே வந்து நாராயண மந்திரத்தை தான் அவர் ஜபித்துக் கொண்டே இருப்பார். மூவுலகம் சென்று அவர் வந்து இந்த நாராயண மந்திரத்தை, கிருஷ்ணருடைய புகழை வந்து பாடி எல்லோரையும் வந்து அவர் வந்து திருத்தி பணி கொண்டார் இல்லையா. எவ்வளவோ பேர் வந்து தக்ஷனுடைய குமாரர்கள் 10,000 பேர்கள் இருந்தார்கள். அவர் வந்து ஒரு தடவை அவர்களுக்கு வந்து உபதேசம் செய்த உடனேயே அவர்கள் வந்து நல்வழிப்பட்டு ஞான மார்க்கத்தில் பகவத் சிந்தனையில் ஏற்பட்டு நல்ல வழியில் போய்விட்டனர். அப்பேற்பட்ட ஒரு பரம ஞானி. அது மாதிரி நம்ம அவ்வளவு உயர்ந்த நிலை இல்லாவிட்டால் கூட நம்ம வந்து ஓரளவுக்கு சமநிலையோட இந்த புகழ்ச்சி வந்துட்டா அதுக்காக வந்து ரொம்ப சந்தோஷப்படாமலும், இகழ்ச்சி யாராவது வந்து இகழ்ந்து பேசிவிட்டால் அதற்காக மனம் வந்து ரொம்ப நொந்து அதற்காக வருத்தப்பட்டு கொண்டு இருக்காமலும், ஒரு விரோதியாகவே இருந்தாலும் அவனையும் வந்து ஒரு மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வந்து வர வேண்டும். அப்படிங்கிறதுலாம் நல்ல குணங்கள்லாம் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அது வந்து கொஞ்சம் கஷ்டமான குணம் தான். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு விரோதிங்கிற ஏற்பட்டுனா அது வந்து நம்ம வந்து என்ன நினைச்சுருவோம், நம்மளுடைய ஈகோ, அதாவது இந்த அகங்காரம் வந்து தடுத்து விடும் நம்மளை. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பக்தர்களாக ஆகிவிட்டோமானால், இந்த வந்து ஒரு நல்ல முக்குணங்களை நம்ம வந்து கடந்து போக வேண்டுமானால் நமக்கு வந்து இந்த நற்குணங்கள்லாம் வர வேண்டும். ஒரு விரோதியாகவே இருந்தாலும் அவனை வந்து ஒன்று மன்னித்து விட வேண்டும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கடைசி பட்சம் நம்ம வந்து ஒதுங்கியாவது இருக்கலாம். அப்போ ஒதுங்கி இருந்தாலும் நம்ம வந்து மனதிற்குள் நம்ம வந்து மன்னித்து விட வேண்டும், விரோதியாக இருந்தாலும். அப்படிப்பட்ட நல்ல குணங்கள் வந்து நம்ம வந்து வரவழைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி இருக்கவன் வந்து இந்த முக்குணங்களை வந்து துறந்தவனாக கடந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படிங்கிறத பகவான் சொல்றார். ஓ, கடைசி 2 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 26, 27. மாம்சயோ வியபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணாம் சமதீதான் பிரம்ம பூயாய கல்பதே பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்ய வியவஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யைஸ்காந்திகஸ்ய ச. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் முக்குணங்களில் உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். இங்க வந்து நம்ம துருவ மகாராஜரோட சித்திரம் தான் பாக்குறோம். அவர் வந்து துருவ மகாராஜா சரித்திரம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அவர் வந்து எவ்வளவோ வந்து மனசு கஷ்டப்பட்டு அந்த ஒரு சிம்மாசனத்தில் வந்து அவருடைய தந்தையின், அந்த மன்னராகி அவருடைய தந்தையின் வந்து மடியில் அமர வேண்டும் அப்படின்னு நினைத்தப்போ வந்து அவருடைய மாற்றான் தாய் வந்து அனுமதிக்கவில்லை. ரொம்ப மனம் சின்ன சிறு வயதிலேயே அவர் வந்து மனம் ரொம்ப உடைந்து அவர் வந்து கானகத்துக்கு சென்று பகவான், அதாவது வாசுதேவ மந்திரத்தை அவர் வந்து அதையே கூறிக்கொண்டு 6 மாதத்தில் பகவத் பிரத்யட்சமே அடைந்து விட்டார். அவர் வந்து இப்பொழுது கூட இந்த துருவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த துருவ பதவிங்கிறது ரொம்ப வசதியான பதவி, ரொம்ப உயர்ந்த பதவி. ஆகையினால் தான் பகவான் என்ன சொல்லியிருக்க, என்ன வரம் கொடுத்திருக்கிறார் என்றால் துருவனுக்கு, நீ வந்து பல நெடுங்காலம் வந்து துருவனாக அந்த துருவ நட்சத்திரம் அந்த லோகத்தில் இருந்து நீ வந்து நல்ல ஆண்டு விட்டு அதன் பின் நீ வந்து என்னுடைய வைகுண்டத்தை அடைவாய் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பதவியை கொடுத்திருக்கிறார். போல் ஸ்டார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது துருவ நட்சத்திரத்தை தான் சொல்றோம் நம்ம. மேலும் மரணம் மற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே அப்படின்னு சொல்றாரு. அருவ பிரம்மம்னா வந்து இந்த தோன்றாத அந்த பரமாத்மா நிலை இருக்கு இல்லையா, இம்பர்சனல் பிரம்மன் அப்படின்னு சொல்றோம் இங்கிலீஷ்ல. அதாவது அருவ உருவத்தில் இருக்கும் பிரம்மன், அதாவது பிரம்மன்கிறது வந்து இந்த இடத்துல வந்து பகவானை தான் குறிக்கிறது.
அவர் வந்து வெவ்வேறு நிலைகளில் இருக்கிறார். நம்ம அதை பார்த்துட்டோம் நம்ம ஏற்கனவே. அந்தர்யாமியாகவும் இருக்கிறார், பரம், யூகம், விபவம் அப்படின்னு சொல்லிட்டு பல நிலைகளில் இருக்கிறார். அதே மாதிரி இந்த அந்தர்யாமியாக இந்த பரமாத்மா ரூபத்தில், இந்த ஒரு அருவ பிரம்மம், அருவ உருவத்தில், அதாவது கண்ணால் நேரடியாக பார்க்க முடியாது, இருந்தாலும் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த அந்தராத்மாவாக பரபிரம்மா, பரமாத்மா அப்படிங்கிற ரூபத்துல வந்து நம்ம ஆத்மாவின் கூடயே இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த ரூபத்தின் ஆதாரமும் நானே அப்படிங்கிறத வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பகவான் சொல்லி இந்த அத்தியாயத்தை வந்து முடிக்கிறார். இப்போ வந்து இதுல பார்த்தது முதல் 9 ஸ்லோகங்களில் வந்து முக்குணங்களில் நம்ம வந்து எப்படி நிர்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அனைவருமே அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து 10லேருந்து 18 ஒரு குணத்தில் இருப்பவர்கள் எந்தெந்த குணாதிசயங்களோடு இருப்பார்கள், அவர்களுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவர்கள் இறந்தால் அந்த குணத்திலேயே இருந்துவிட்டு இறந்தால் எந்த உலகங்களுக்கு செல்கிறார்கள், எந்த நிலையை அடைகிறார்கள், அதை பார்த்தோம். அப்புறம் வந்து இந்த முக்குணங்களில் வந்து கடந்து எப்படி செல்வது, கடந்து செல்பவனுக்கு எப்பேற்பட்ட நல்ல கதி கிடைக்கும், எப்படி நம்ம கடந்து செல்ல போகிறோம் அப்படிங்கிறத வந்து 27 ஸ்லோகம் 19லேருந்து 27 நம்ம பார்த்து இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம இத்துடன் நிறைவு செய்கிறோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம